Hi friends, welcome back to Jayam Ideas. இன்னைக்கு நம்ம சேனல்ல ராபிட் டைம். இந்த வீடியோல முயல்களுக்கு பச்சை தீவனம் மட்டும் கொடுத்து வளர்க்க முடியுமா அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். பொதுவா முயல்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். ஒன்னு அடர் தீவனம், இன்னொன்னு பச்சை தீவனம். இதுல அடர் தீவனம் அப்படின்னா என்ன, அது நம்ம முயல்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம், எது எது முயல்களுக்கு அதோட செரிமானத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம பல வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே சமயத்துல பச்சை தீவனம்னு எடுத்துக்கிட்டா முயல்களுக்கு எந்தெந்த நேரங்கள்ல என்னென்ன பச்சை தீவனம் கொடுக்கலாம், எந்தெந்த பச்சை தீவனம் கொடுக்க கூடாது அப்படின்றத பத்தி நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். சப்போஸ் நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட ராபிட்கான பிளேலிஸ்ட் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், நீங்க போய் பார்த்து தெரிஞ்சு செக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த வீடியோல காடுகள்ல தெரியக்கூடிய முயல்கள்லாம் அடர் தீவனம் சாப்பிடுதா? கிடையாது. ஸோ நம்மளும் ஏன் வீட்டில் வெறும் பச்சை தீவனம் மட்டுமே கொடுத்து முயல்களை வளர்க்கக்கூடாது அப்படின்னு பலருக்கும் இருக்க சந்தேகத்தினால புதுசாக அப்லோட் பண்ண வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா தான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களை சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பொதுவா காடுகளில் தெரியக்கூடிய முயல்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பச்சை தீவனம், அதாவது புல்லு, செடி கொடி இதுக்குள்ள மேய்ஞ்சிட்டே இருக்கிறது தான் நம்ம அதிகமா பெரும்பாலும் பார்த்துருப்போம். ஸோ இதே மாதிரி நம்ம அதிகமா புல்லு, காய்கறி இது மட்டுமே கொடுத்து வீட்டில் வளர்க்கக்கூடிய முயல்களையும் வளர்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. காடுகளில் தெரியக்கூடிய முயல்கள் வேற, ஆனால் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய வளர்ப்பு முயல்கள் வேற. இந்த வளர்ப்பு முயல்கள், அதாவது ஃபுல் ஒயிட்ல நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா சந்தைகளில், இந்த மாதிரி வளர்ப்பு முயல்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கறிக்காகவே தனித்துவமாக உருவாக்கப்பட்டது. எப்படி நம்ம கடைகளில் வெள்ளைக்கோழி, அதாவது பிராய்லர் கோழி சிக்கன் நல்லா வாங்கி சாப்பிட்றோமோ, அதே மாதிரி முயல் கறி எல்லாத்துக்கும் மக்களுக்கு சாப்பிட கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கறிகளை அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்பெஷலாக இந்த முயல்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த முயல்கள் வெயிட் அதிகமாகணும் அப்படின்னா நம்ம அதுக்கு கண்டிப்பான முறையில் அந்த அடர்த்தீவனம் அப்படின்றத கொடுத்தாகணும். இந்த வெயிட் அதிகமாகிறதுக்காக எப்படி நம்ம இந்த அடர்த்தீவனம் கொடுக்குறோமோ அதே மாதிரி வெயிட் கம்மியாகணும் அப்படின்னாலும் நம்ம அடர்த்தீவனத்தை கண்டிப்பாக குறைக்கணும். ஸோ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய முயல்களுக்கு நம்ம வெறுமன பச்சை தீவனம் மட்டும் கொடுத்தா அது உயிர் வாழும். ஆனால் அந்த பச்சை தீவனத்திலிருந்து அதுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் கிடைக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு வாரமோ இல்லை ஒரு 2 வாரமோ ஒரு முயலால பச்சை தீவனம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்க முடியும். ஆனா அதுக்கும் மேல பச்சை தீவனம் இல்லாம, அடர் தீவனம் இல்லாம வெறும் பச்சை தீவனம் மட்டும் முயல் சாப்பிட்டது அப்படின்னா அதோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய முயல்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை தீவனம் முக்கியமோ அதே அளவுக்கு அடர் தீவனமும் முக்கியம். ஸோ இப்போ உங்களோட முயல்களுக்கு பச்சை தீவனம் மட்டும் கொடுக்கலாமா, அடர் தீவனம் எதற்காக சேர்த்து கொடுக்கணும் அப்படின்ற டவுட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கும்னு நான் நம்புறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.